ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் விஜய். இன்றைக்கி நம்ம சீலிங் ஃபேன் ஸ்லோவாக ஓடுது, அது நம்ம கெப்பாசிட்டி எப்படி மாற்றுவதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே இப்போ நம்ம போயிடலாம். ஓகே காய்ஸ், இதுதான் கெப்பாசிட்டி லைன். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டெஸ்ட்ரு ஒன்று ஒயர் கட்டுற ஒரு கண்டன்சர் இருந்தால் போதும். கில்டான் கெப்பாசிட்டி அது எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மெயின் மேலே ரெட்டு கொடுத்துருப்பாங்க, அது கரெக்டாகவே தேவைப்படலை நம்மளுக்கு. கீழே பார்த்தீங்கன்னா ப்ளூவு, சென்டரில் எல்லோ தான் ஃபஸ்ட்டு கீழே இருக்கிற ஒயர் இப்போ கழட்டுறோம். ஓகே, கழட்டியாச்சு. எல்லோலேருந்து ரெட்டை பிரித்து விட்டாச்சு, கெப்பாசிட்டி லைன் ரெட்டை. இப்போ ஒரு ஒயரை நம்ம புது கெப்பாசிட்டி முறுக்கிக்கலாம். எல்லோவில் முறுக்கிட்டு எக்ஸஸாக இருக்கிற ஒயரை கட் பண்ணிவிட்டு கீழே நம்ம கழட்டந்துலேயே வச்சு டைட் பண்ணிப்போம். நெக்ஸ்ட்டு அது முடிஞ்சளவு கொஞ்சம் லூஸ் கண்டிஷன் இல்லாமல் வச்சுட்டா நல்லா அழுத்தி டைட் பண்ணிடணும். ஓகே, பாருங்கள் எல்லோ தான் நம்ம கழட்டிப்போ டைட் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ப்ளூ கழட்ட போகிறோம். ஓகே, அது கழட்டி விட்டாச்சு. இப்போ ப்ளூவும் கழட்டிக்குவோம். ப்ளூ கழட்டிட்டு சேம் அதே மாதிரி தான் ஒயரை முறுக்கி கட் பண்ணிவிட்டு உள்ளே வச்சு டைட் பண்ணிட்டீங்கன்னா ஓகே, அவ்வளோதான். ஈஸியாக மாற்றுறது. அதாவது நம்ம ஒட்டுக்கா 3 ஒயரும் கழட்டவே தேவையில்ல. கீழே இருக்க ஃபஸ்ட்டு எல்லோ, அதுக்கப்புறம் செகண்ட் ப்ளூவு கழட்டிட்டிங்களா நம்ம கெப்பாசிட்டி ஈஸியாக மாற்றிக்கலாம். ஸ்பேன் ஓரளவுக்கு ஸ்பீடாக வரும். இது மாற்றிட்டா ரொம்ப ஸ்லோவாக ஓடிச்சுன்னா இதுதான் கம்ப்ளைண்ட்டு. ஓகே, கட் பண்ணியாச்சு. அதுவும் வச்சு டைட் பண்ணிவிட்டு செக் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ டெஸ்ட் வச்சு உள்ள விட்டுட்டு நம்ம சீரிஸில் போட்டு டெஸ்ட் பண்ணிடலாம். வேகம் வருதா இல்லையான்ட்டு பார்த்துருவோம். ஓகே கைஸ், இப்போ நம்ம பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. ஓகே, மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.